இந்த அம்ஷிகா பிள்ளை வந்து இன்னைக்கு இறந்தது வந்து துஷ்பிரயோகம் நடந்தனால தான் அந்த பிள்ளை இன்னைக்கு இறந்துருக்கு. இதுக்கு இன்னும் சாட்சி வேணும்னா இறந்த புள்ள வந்து இன்னைக்கு சாட்சி சொல்லணும். அது முடியுமா? அதிபர் முறையா செயல்பட இல்லை. இது அதிபர் முறையா செயல்படுறதா சில வேளை இந்த சம்பவம் நடந்திருக்காது. இன்று இந்த வழக்கு எடுத்துறது விசேஷமாக எங்களுக்கு தெரியும். இன்று நடந்த விசாரணைகளை பற்றி பேசுகிறது தான் இதில் விசேஷமாக அம்மாவுக்கு இன்றும் ஒரு கூடிய ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லி 31ஆம் தேதி வந்து ஆரம்பத்தில் இருந்து எங்களுக்கு தெரியும். இந்த வழக்கில் வந்து ஒன்று என்ன நடந்திருந்தது அம்மா பிள்ளைகள் பக்கத்தால் ஒன்றும் தெரியாது. இதில் விசேஷமாக நாங்கள் சில இந்த வழக்கு ஒரு மாதிரி முன்னுக்கு போய்கிட்டு இருக்குது. அதோடு கல்வி அமைச்சு ஒரு பொறுப்பு இருக்குது, நீதியான செயல்பாடு போகிறது. இப்போ தற்போதைய கல்வி அமைச்சியால் SLAS ஆஃபீஸர்களால் போட்டிருக்குது. இது சம்மந்தமாக ஒரு விசாரணை செய்கிறதுக்கு விசாரணை குழு ஒன்று உருவாகி இருக்குது. இந்த விசாரணை குழுவால் முறையான ஒரு விசாரணை நடக்கணும். வழக்கு ஒரு பக்கத்தால் போக்குள்ள மறுபக்கத்தால் கல்வி அமைச்சுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. கல்வி அமைச்சின் பக்கத்தால் விசாரணை முன்னுக்கு கொண்டு போகிறது. நாங்கள் எதிர்பார்க்குறோம் அந்த விசாரணையும் இண்டிபெண்டாக போகும்ட்டு. அடுத்த மாதம் 23ஆம் தேதி வரை இந்த இது வந்து திரும்ப எடுக்கிற 23ஆம் தேதி, அதுக்கு முதல் 31ஆம் தேதி அம்மாவோட ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறது. அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்த பின் தான் மற்ற செயல்பாடுக்கு போவாங்க. அதிபர் சம்பந்தமாக அதிபருக்கு இது கூறியிருந்தும் அதிபர் முறையாக செயல்பட இல்லைங்கிற காரணத்தை எங்களோட பக்கத்தால் அம்மாவோட பக்கத்தால் இதை பற்றி கூறுறது என்ன வந்து இது அதிபர் முறையாக செயல்படுறதா சில வேளை இந்த சம்பவம் நடந்திருக்காது. அது சம்பந்தமாக அதையும் அவதானத்துக்கு எடுத்துக்கொண்டது. இன்றைய தினத்தன்று நாங்கள் வந்து நீதிமன்றம் முன்னாடி ஒரு அமைதியான முறையில் வந்து போர்டெல்லாம் பிடிச்சி ஒரு ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் நின்றோம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் உள்ளே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு நீதி வேணுமே, நாங்கள் கேட்குறது தானே நீங்கள் சொல்லுவீங்க. அப்போ அதுக்காகவே நாங்கள் உள்ளுக போய் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கும்போது சட்டத்துக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் இடம் இல்லை அப்படின்னு எனக்கு சொல்லலாம் இன்னைக்கு. ஏன்னா நான் என் கண் ரெண்டால் பார்த்தனால வழக்கு வந்து இன்னும் நீடிக்கப்படுகிறது. ஏன்னா 6ஆம் மாதம் 23ஆம் தேதி அளவில் வந்து தள்ளி போட்டிருக்காங்க. அன்றைய தினம் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சட்டம் தன் கடமையை செய்யும்னு சொல்லியிருக்காங்க. பட் இன்றைக்கி நான் அதை காணலை. 6ஆம் மாதம் 23ஆம் தேதி எனக்கு அது காண கிடைக்குமான்னு சொல்லி சரியாக தெரியலை. மேபி என்னன்னு சொன்னால் எல்லாமே அவன்கிட்ட சைடில் தான் இருக்கிறாங்க. அவன் பிழை பண்ணலை, சார் வந்து பிழை பண்ணலை அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. ஆனால் அவன் தான் பிழை. இந்த அம்ஷிகா பிள்ளை வந்து இன்னைக்கு இறந்தது வந்து ஒரு துஷ்பிரயோகம் நடந்தனால தான் அந்த பிள்ளை இன்னைக்கு இறந்துருக்கு. அப்போ அப்படின் போது அதுக்கான சாட்சி அந்த புள்ள இறந்திருக்கு, எல்லாமே செஞ்சுருக்கு. இதுக்கு இன்னும் சாட்சி வேணும்னா இறந்த புள்ள வந்து இன்னைக்கு சாட்சி சொல்லணும். அது முடியுமா? அது முடியாது, எப்பயுமே அது முடியாது. அதனால் இதுக்கு ஒழுங்கான தீர்ப்பு கிடைக்க மாட்டோம். கண்டிப்பாக நாங்கள் போராடுவோம். போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்கு. අද දින අපි මෙම නඩුවේ විමර්ශන සම්බන්ධයෙන් ගරු අධිකරණයේ අවධානයට ලක් කෙරුවා. විශේෂයෙන්ම මේ සිද්ධිය සම්බන්ධයෙන් මුලින්ම ලැබිච්ච තොරතුර මේ දැරියගේ මිතුරියක් මේ පාසලේ විදුහල්පතිවරියට ලබා දෙන්නේ. ඉන් පසුව මේ විදුහල්පතිවරිය ක්‍රියා කරපු ආකාරය සම්බන්ධයෙන් අපි විශේෂයෙන් අධිකරණයේ අවධානයට ලක් කරනු ලැබුවා. ඒ වගේම මේ වන විට මේ නඩුවේ විමර්ශන සිදුවෙමින් පවතිනවා. අධිකරණයේ පවතින නඩුවක් සම්බන්ධයෙන් බැවින් නඩුව යන බැවින් දීර්ඝ වශයෙන් ප්‍රකාශයක් ලබා දෙන්න අපහසුයි. නඩුව නැවත ලබන මාස 23 වන දිනට කැඳවනු ලබනවා. ඒ සම්බන්ධයෙන් තමයි අපි අධිකරණයේ අවධානයට අධිකරණ විමර්ශනයක් යනවානේ. අධිකරණ විමර්ශනයක් යන අවස්ථාවකදී අපිට විත්තිකරුවන්ෝ ඒ විමර්ශනය තොරතුරු හෙළි කිරීමේ හැකියාවක් නැහැ. ඒක වැරද්දක් වෙනවා අපිට. ඒ නිසා අපි බලාපොරොත්තු වෙනවා පොලිසිය විසින් ඉසා ඉහළ සේවාවක් කළා තියෙනවා මේ වනකන්. පොලිසියේ විමර්ශන ගැන අපිට සැක මතුවන තැනක් නැහැ. අතර පොලිස් විමර්ශනය ඉතාම තත්ත්වයෙන් යනවා.
ඒ සම්බන්ධ ගැටලුවක් නැහැ. ඉවරෙක් යටතේ මේ පරීක්ෂණ කරගෙන යන බවට පොලිසිය විසින් මේ සම්බන්ධයෙන් උසස් නිලධාරියෙක් යටතේ මට මතකයි DIG කෙනෙක් යටතේ මෙම පරීක්ෂණ තවදුරටත් කරගෙන යන බවට පොලිසිය විසින් අධිකරණයට දන්වා සිටියා. ඒ වගේම අපි අර අවධානයට ලක් කරපු කාරණා සම්බන්ධයෙන් ප්‍රකාශ ලබාගෙන තිබෙන බවට බවට දන්වා සිටියා. අපිට අන්තිම වශයෙන් කියන්න තියෙන්නේ පොලිසියේ සැකකටයුතු හැසිරීමක් හෝ මොකක්වත් නැහැ. පොලිසිය ඇත්තටම ඉහළ මට්ටමේ සේවාවක් කරනවා. පොලිසිය නියදවාද ප්‍රකාශ සටහන් කරගන්නවා. යම්කිසි ප්‍රකාශ දෙන අඩුඩුකම් තියෙනවා නම් පොලිසිය නැවත ප්‍රකාශ සටහන් කරගෙන මෙම නඩුව තාම හොඳින් කරගෙන යනවා කිය විතරයි කියන්න පුළුවන් අපිට. මම ඉන්දිකේ මුල්පිටිය නීතිඥ. පොලිසියට දැන් මේ වෙනකොට අපගේ නීතිඥවරුන්ගේ ඉල්ලීම පරිදි නැවත ප්‍රකාශයක් ලබා දීමට දැරියගේ අම්මට අවස්ථාව දීලා තිනවා 31 වෙනිදා. ඒ ප්‍රකාශයත් එක්ක ඉස්සරහට යාමට ඉතින් විශේෂයෙන්ම අපිට කියන්න තියෙන්නේ මේකෙදි යුක්තිය ඉටු කරන්න ඕනේ. ඒ වගේම මේ අධිකරණ ක්‍රියාමාර්ග වගේම අධ්‍යාපන අමාත්‍යාංශයත් තමන්ගේ පරීක්ෂණ ටික හරියට කරගෙන යන්න ඕනේ. මොකද මේකේ විනයානුකූල ක්‍රියාමාර්ගය ගැනීමේ වගකීම තියෙන්නේ අධ්‍යාපන අමාත්‍යාංශයට. අපි දැනට අධ්‍යාපන අමාත්‍යාංශයේ මේ වන විට ශ්‍රී ලංකා පරිපාලන සේවයේ නිලධාරියෙක්ගේ ප්‍රධානත්වයෙන් පරීක්ෂණ කමිටුවක් පත් කරලා තියෙනවා මේ සම්බන්ධයෙන්. ඒ පරීක්ෂණ කමිටුවත් කඩිනමින් ක්‍රියාත්මක වෙලා මේ අයුක්ති සාගත තැන් බලලා ඒවට අවශ්‍ය පිළියම් යොදන්න ඕනේ. මොකද මේ සිද්ධියේ තියෙන ප්‍රධානම දේ තමයි මේ සිද්ධිය වුණාට පස්සේ විදුහල්පතිට දැනුම් දීලා තිබීදී සිද්ධිය සැඟවීම. ඊළඟට අපි දන්නවා මේ සිද්ධියෙන් පස්සේ මේ අධිකරණයට අදාළ සැකකරු ඉදිරිපත් කරලා බන්ධනාගාරගත කරලා නැවත ඔහු පාසලට පැමිණීම. ඒ සම්බන්ධයෙන් අධ්‍යාපන අමාත්‍යාංශය දැනුවත් නොකිරීම. ඉතින් මෙවැනි කාරණා ගණනාවක් තියෙනවා. අපි කියනවා අධ්‍යාපන අමාත්‍යාංශය පැත්තෙන් මේ සම්බන්ධයෙන් ගන්න විනයානුකූල පියවර ගැන දැන්ටමත් පරීක්ෂණ නිලධාරියෙක් පත් කරලා තියෙනවා. ඒ අනුව කඩිනමින් මේ සඳහා පියවර ගන්න ඕනේ. මුනොත් තමයි දරුවාට යුක්තිය ඉටු වෙන්නේ.